S.Linga. ஏய் எனக்கு ஒரு வாட்டி குடுறா, நான் பண்ணி காமிக்கிறேன். எப்படி பண்ணணும்? எனக்கு ஒண்ணு புரியல. எப்படி உன்னால சேம் டைம் இதையும் பேலன்ஸ் பண்ணிட்டு நீ இதுலயும் கான்சென்ட்ரேட் பண்ணிட்டு எப்படி பண்ற? பார்க்காம ஒரிகாமி ப்ராக்டிஸ் பண்ணேன், அதனால இது கம்பைன் பண்ணி பண்ணலான்னு பண்ணும்போது தான். சூப்பர் லிங்கா, அற்புதமாக பண்ணீங்க. உங்களுடைய பெஸ்ட் டைமாக என்னன்னு சொன்னீங்க? லாஸ்ட் டைம் என்ன ரிங்? 2 minutes 30 seconds. இப்போ எவ்வளோ நிமிஷத்தில் பண்ணிக்கிங்களா? லிங்கா தெரியல. சொல்லிடலாமா சீக்கிரட்டா? பவித்ரா சொல்லிடலாமா? சொல்லிடலாம் சார். 1 நிமிஷம் 36. சூப்பர். 136லேயே முடிச்சிட்டீங்க, கம்ப்ளீட் பண்ணிட்டீங்க. நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ ஸ்டைலாக இருக்கீங்களோ அவ்வளோக்கு எவ்வளோ சூப்பராக ஸ்பீடாகவும் பண்ணியிருக்கீங்க. வெரி குட் வெரி குட். உங்கள் ஹார்ட் ஒர்க்குக்கு சவுத் ஏசியா புக் ஆஃப் ரெக்கார்டு வின்னராக நீங்கள் அறிவிக்கப்படுறீங்க. சவுத் ஏசியாஸ் புக் ஆஃப் ரெக்கார்ட் சர்டிஃபிகேட் லிங்கா.